ஹே ஆல் அஸ்லாம் வலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறோம். மீஷோவில் நான் ரீசெண்டாக பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லான திங்ஸ். உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, பீரோவில் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கிறதுக்காக நான் வந்துட்டு ஆர்டர் பண்ணேன். இதில் மொத்தம் வந்து குவான்டிட்டி வந்து 6 இது கொடுத்துருந்தாங்க. நான் வந்து 200 இந்த ரேஞ்சில் தான் வந்துட்டு வாங்கினேன். பீரோவில் வந்துட்டு ரொம்ப எல்லா ட்ரெஸ்ஸுமே அப்படியே கீழே அப்படியே விழுற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு நல்லா ஸ்டிஃபாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக, நீட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வாங்கினேன். ஸோ இதோட ஃபெசிலிட்டிஸ் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். நல்லா பாக்ஸ் மாதிரி இருக்குது. அதுலேயும் வந்துட்டு உங்களுக்கு நல்லா மிரர் மாதிரியும் முன்னாடி வந்து நம்ம என்ன ட்ரெஸ் உள்ளே வச்சுருக்கோம் அப்படிங்கிற மாதிரியும் பார்க்குற மாதிரியும் வந்துட்டு இதில் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. நல்லாவும் கம்ஃபர்டபுளாக இருக்குது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன் எந்த அளவுக்கு வந்துட்டு இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்துட்டு ஜிப்புனா வந்துட்டு 2 ஜிப் கொடுத்துருக்காங்க. ஒரு ஜிப்பு வந்துட்டு நமக்கு டேமேஜ் ஆனால் கூட இன்னொரு ஜிப்பை வச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. உள்ளே என்ன வச்சுருந்தாலும் அப்படியே நமக்கு தெரியும். நம்ம ட்ரெஸ் வச்சுருக்கோமா இல்லை ஷால் இந்த மாதிரி வச்சுருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா கிளியராக உங்களுக்கு வந்துட்டு தெரியும். அழகாக வந்துட்டு நம்ம இதை பேக்கேஜ் பண்ணி வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதை வந்துட்டு நீங்கள் பீரோவில் வச்சுக்கிட்டாலும் சரி, உங்களுடைய செல்ஃபில் வச்சுக்கிட்டாலும் சரி, நல்ல ஒரு லுக்னஸ்ஸாக இருக்கும் உங்களுக்கு பார்க்க. இப்போ வாங்க என்னோடய பீரோவை பார்ப்போம். முன்னாடி வந்து நான் எப்படி இந்த பீரோ வந்து இருந்துச்சு, இதை ஆர்கனைஸ் பண்ணதுக்கப்புறம் என் பீரோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். எந்த ட்ரெஸ் எடுத்தாலும் அப்படியே வந்துட்டு நம்ம மேலேயே விழுற மாதிரி இருக்கும். எனக்கு ரொம்பவே இந்த இதை பார்க்க அவ்வளோ டென்ஷன் ஆகும். ஸோ இதுக்கு ஒரு சொல்யூஷனாக நான் வந்துட்டு இந்த இது வாங்கினேன். இதில் அழகாக வந்துட்டு நம்ம பட்டு சாரீலாம் இதில் அழகாக வந்துட்டு அடுக்கி வச்சுக்கலாம். பட்டு சாரீ அவங்க பாக்ஸோட அளவுக்கே நம்ம வந்து மடித்தோன்னா, நான் வந்து இதில் 11 சாரீ மாதிரி வச்சேன். இந்த இதை பாருங்கள். இந்த மாதிரி 2 இதை வந்துட்டு வைக்கக்கூடாது. திருப்பி இப்படி வச்சிங்கன்னா உங்களுக்கு அழகாக கீழே கண்ணாடி மாதிரி பார்க்க வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். நான் வந்து இதில் 11 சாரீ மாதிரி வச்சேன். நீங்கள் 10 சாரீ கூட வச்சுக்கலாம். வச்சு உங்களுக்கு ஜிப்பு எந்த அளவுக்கு இதாகுதோ அந்த அளவுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் பீரோவில் இந்த மாதிரியும் வைக்கலாம், அப்படியே கீழே சாய்ச்சா மாதிரியும் வைக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து நேராக வச்சிங்க அப்படின்னா தான் உங்களுக்கு உள்ளே என்னென்ன இருக்குது ட்ரெஸ்ஸஸ் அப்படின்னு தெரியும். பாருங்கள், நான் ஷோ பண்ணுறேன். என்னோட இதை பாருங்கள் எந்த அளவு நீட்னஸாக இருக்குதுன்னு பாருங்கள். ஸோ வந்துட்டு இந்த இது உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக மீஷோவில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா இருக்கும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.